தீபாவளி கிட்ட வரும்போது எனக்கு ஒரு பழைய ஞாபகங்கள் வருது. என்னோட தாய் தகப்பன் சொன்னது 60களில் அவங்க பிறந்தவங்க. 50 60களில் குழந்தைகள் 7 8 குழந்தைகள் இருக்கும்போது அவ்வளவு ஒரு குதூகலமாகவும் ஒரு அந்த ஊசி பட்டாசு அப்படிங்கிறது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து போட்டாங்கன்னா 7 குழந்தைகளும் அதை இது பண்ணுறது. ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு இருக்கும் ஒருத்தருக்கு இருக்காது. இல்லை கொஞ்சம் நடுத்தர ஃபேமிலியாக இருந்தால் தீபாவளிக்கு மட்டும் எல்லாத்துக்குமே உண்டு அப்படிங்கிறது போல். பலகாரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா அமாவாசை, அதாவது தீபாவளி ஒட்டி தான் அந்த அமாவாசை, அந்த இதில் தான் வந்து இட்லி மாதம் ஒரு முறை தான் இட்லி அப்படிங்கிறது போலவும், குழிப்பணியாரங்கள் மாதம் ஒரு முறைங்கிறது போலவும், அந்த மற்ற நாட்களில் நம்மளுக்கு சிறு தானியங்கள் சத்துக்களாக தான் சாப்பிட்ருக்காங்க. அதாவது கம்பு சாதம், சோள சாதம், கேழ்வரகு சாதம், வரகு சாதம், இது மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு அது நல்ல ஹெல்த்தியாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் அப்புறம் பாருங்கள், அந்த 70களுக்கு மேலே 80களில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரிசி சாதம் சாப்பிடுவோம், வாரத்துக்கு 2 நாள் இட்லி சாப்பிடுவோம், வாரம் ஒரு முறை குழந்தைகளுக்கு ஏதாவது முறுக்கு மிக்சர்னு செய்து கொடுப்போம், லட்டு அப்படிங்கிறது போல். அந்த 2 குழந்தைகள் 80களில், அது கிட்டத்தட்ட 80 90 வரையிலும் 2 குழந்தைகள். அப்புறம் 2000ல் பார்த்திங்கன்னா நம்ம 2 பேர்த்துக்கும் ஒரு குழந்தை இருந்தால் போதும், அதை இப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணும், நாம் பட்ட கஷ்டம், நம்ம தாய் தகப்பன் பட்ட கஷ்டம் படக்கூடாது குழந்தைன்னு அந்த ஒன்றோடு நிறுத்திட்டோம் 2000 வருஷங்களில். ஆனால் அந்த குழந்தை ஒன்றே ஒன்று அப்படிங்கிறதுனால அதுக்கு கொடுக்கக்கூடிய பாசிட்டிவை விட அதுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை நம்ம நிறைய கொடுக்கறது போல் இருக்குது. அப்படின்னா என்னென்னா, அதாவது நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அந்த குழந்தைய லக்ஸுரியாக வளர்க்கணுங்கிறீங்க, எவ்வளவு காசு கேட்டாலும் எல்கேஜியில் கொண்டு போய் 50,000 அப்படின்னு சேர்க்கறது போல், என்ன ஒன்றே ஒன்று அதை தரமானதா அப்படி கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு அக்ரிணைக்கு நம்ம ஒரு சான்றிதழ் தருவோம் பாருங்கள், தரமா அப்படின்னு. அதுபோல் அந்த குழந்தையோட நேச்சரை நம்ம கவனிக்காமல் தரம் தரம் ஃபஸ்ட்டு அப்படின்னு அந்த குழந்தைய நம்ம வளர்த்து கொண்டு வரும் பொழுது வெறுமை தான். நம்ம தாத்தா பாட்டி காலம், நம்ம தாய் தகப்பன் காலம், நம்ம காலம், இப்போ நம்மளோட பிள்ளை காலம், இந்த 2024 நம்ம பார்க்கும்போது குழந்தைகள் வெறுமையை உணர்றது போல் இருக்குது. தாய் தகப்பன் நம்ம கிட்ட சேர்க்கறதில்ல, இல்லை நம்ம வேலைக்காக தாய் தகப்பனை வச்சுருக்கோம். தாத்தா பாட்டி யாருன்னே குழந்தைகளுக்கு தெரியல, அவங்க எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் அது அந்த ரூம்குள்ளேயே அது விளையாடுறதும் பண்ணுறதும், அதுக்கு உறவுகளோட அந்த இது தெரியல, யார் சித்தப்பா பெரியப்பா தெரியல. அதுக்கு வந்து நல்ல ஒரு ஃபுட்டு கூட, ஹைஜீனிக்கான ஃபுட்டு கூட நிறைய நேரங்களில் கிடைக்கிறதில்ல. நம்ம வேலைக்கு போயிட்டு வந்தோன்னா அதை நம்ம சுமோட்டோவில் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்றோம். குழந்தை வந்து அது ஒரு மிஷின் போல். இடியாப்பம்னா அதுக்கு ஒரு ருசி தெரியறதில்ல. ஏன்னா நாம்பளாக இருந்தால் இடியாப்பம்னா தேங்காய் பால் வைப்போம், அதுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு எள்ளு வெல்லம் போட்டு அதை வந்து கலந்து கொடுக்கறது, இது போல். அது அந்த ஹோட்டலை நம்பி தான் இருக்குது. அதனுடைய சுவை கூட, அந்த மொட்டுக்கள் கூட விரிப்படாமையே அந்த மொட்டாவே நாக்கில் இருக்கிறது போல தான் நமக்கு தென்படுது. ஏன்னா நாம் சாப்பிட்டதை நாம் நினச்சி பார்க்கும்போது நம்ம குழந்தை சாப்பிட்றத நாம்ளே கண் கூட பார்க்குறோம். குழந்தைக்கு ஒரு நல்லது பண்ணி தரணும்னு மனசு நினைக்குது, ஆனால் நம்மளுக்கு நேரம் ஒத்து வர்றதில்ல. காலகட்டம் அவ்வளோ ஸ்பீடாக ஓடுது. சரி, நீங்கள் சொன்னது எல்லாமே எங்களுக்கு புரிஞ்சது தான். இப்போ நீங்கள் ஃபைனலாக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, நம்மளோட குழந்தைகளை ஏன் பழைய காலம் போல் அந்த ஒன்றோடு நிறுத்தியிருக்கோம் இல்லையா, அதை ஏன் 2 3 4ன்னு கொண்டுட்டு போகக்கூடாது? நீங்கள் காதை பொத்திக்கிட்டீங்க தானே, இந்த இதை அப்படியே நிறுத்திட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்களேன். பொருளாதாரம் நம்மளை சின்னாபின்னமாக்கிரும்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு குழந்தைங்கும்போது தான் நம்ம எல்லாமே வந்து எவ்வளவு விலைன்னாலும் நம்ம பண்ணுறோம். ஆனால் 3 4ன்னு வரும் பொழுது நம்மளோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி பரவலாக நம்மளோட தேவைகளை நம்ம தள்ளி வைப்போம். அப்போ நம்ம பக்கத்தில் நம்மளை சுற்றி இருக்க சிஸ்டங்கள் கூட மாற வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படின்னா என்னென்னா, நம்ம ஸ்கூலில் நம்ம சேர்க்க போகும்போதே 4 குழந்தைகள் அப்படிங்கும்போது நம்ம இது மாதிரி தான் நம்ம கல்விக்காக பணம் தரோங்கும்போது கல்வி நிறுவனங்கள் கூட தங்களை கீழே கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. காய்கறிகளில் இருந்து, அரிசி பருப்புலேருந்து, மளிகை சாமான்லேருந்து எல்லாமே
நம்ம கைக்கு அடக்கமாக வரக்கூடிய சிஸ்டம் மாறலாம். சொல்ல தெரியல எனக்கு, இது போல் அப்படின்னு எக்கனாமிக்கலாக சொல்ல தெரியலன்னாலும், நாம் அந்த நம்மளோட ஃபோக்கஸை பண்ணும்போது, பரவலாக பண்ணும்போது, அந்த சைக்கிளிங் சிஸ்டம் கூட வரலாம் அப்படின்னும் ஒரு மனசுக்கு தோணுது. ஏன்னா இப்போ நம்ம குழந்தைகளை மட்டும் வெறுமைப்படுத்துறதில்ல. நாம் ஒன்று பெங்களூரில் இருக்கோம், மெட்ராஸில் இருக்கோம், இல்லை நம்மளோட கிராமம் கடந்து எங்கேயோ ஒரு சின்ன டவுனில் இருக்கோம். நம்ம தாய் தகப்பனை நாம் தனியாக விட்டுறோம். அது ஒருத்தர் போய் ஒருத்தர் இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஒருத்தர் தனியாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச திருடர்கள் பயம் கூட இப்போ அதிகரிக்குது. இதில் குழந்தைகளோட தாத்தா பாட்டிகளை பற்றி நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் முதியோர் இல்லத்தில் போய் நம்ம சேர்க்குறோம். ஒரு சில முதியோர்கள் இஷ்டப்பட்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்ந்துக்கிறாங்க, அவங்க புத்திசாலிகள் தான். ஒரு சிலர் இந்த உறவுகளை விட்டுட்டு நான் எப்படி போய் இருக்கிறதுன்னு மன பாரத்தோடு போய் சேர்றாங்க. அதுக்கு நம்ம ரொம்ப உளவியல் விஷயங்களை அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எதுக்குன்னே தெரியாமல் பரபரன்னு ஓடுறோம் பாருங்கள். பக்கத்து வீட்டை ஒருத்தர் மட்டும் வச்சு நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம். இல்லை நம்ம கொலீக்ஸு அவங்களோட அந்த நடை உடை பாவனை அதை வச்சு நாம் ஓடுற ஓட்டம் நின்று நிதானித்து பார்த்தோன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் பிடிபடும். ஆனால் 58 வயதுக்கு மேலே நம்ம உட்காரும் போதும் பார்த்தோன்னா நமக்கான சேவிங்ஸும் இருக்கிறது போல் தெரியல. திரும்பவும் நம்ம குழந்தைகளை நம்ம கை கட்டி நிற்கிறது போல தான் இருக்குது. அதனால் ஒவ்வொரு நபருமே கல்யாணம் வரையிலும் ஓரளவுக்கு நீங்கள் அப்படி இப்படி இருந்தாலும், கல்யாணம் ஆன அந்த மறு மாதத்திலிருந்து உங்களுக்கான சேவிங்ஸை நீங்கள் போட்டு வரும் பொழுது 58 வயது ஆகும் பொழுது அளப்பரிய விஷயமாக அது வந்திருக்கும். அதை நீங்கள் எந்த சிஸ்டத்தில் வேணாலும் நீங்கள் அதை சேமிப்பு பண்ணலாம். ஒரு ரெக்கரிங் டெபாசிட்டாக போடலாம். சின்ன அந்த 10 ரூபா அந்த ஷேர்ஸை நீங்கள் வாங்கி வைக்கும்போது அது ஏறுது இறங்குது அதை பற்றி கவலைப்படாமல் அது ஒரு சேவிங்ஸு அப்படின்னு நீங்கள் போட்டு வைக்கும்போது, சின்ன ஒவ்வொரு கிராம் நகைகளாக நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கான அப்போ பெரியவங்க ஒரு இடத்துல பணத்தை வைக்க மாட்டாங்க. அதாவது 5 டப்பியில் 2 பணம் போட்டு வைப்பாங்க. பானைகள், அடுக்கு பானைகளில் ஒரு இடத்துல போட்டு வைப்பாங்க. ஒருத்தர்கிட்ட வட்டி கொடுத்து வைப்பாங்க. ஒருத்தர்கிட்ட வீட்டு தலைவருக்கு தெரியாமல் கூட உறவுகள்கிட்ட, அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகள்கிட்ட கொடுத்து வைக்கிறதும் உண்டு. இப்படி பலவிதமாக சேமிப்பு அந்த காலத்தில் இருந்தது. ஏதோ ஒரு விஷயத்தில் குடும்பத்துக்காக அந்த பெண்கள் அந்த தேவையான பொழுது அந்த சேவிங்ஸை கொடுக்கறதெல்லாம் ரொம்ப நம்ம அந்த கதைகள் கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வரக்கூடிய சந்ததிகளுக்கு இதெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக இந்த பதிவு. மாற்றம் ஒன்றே மாறாதது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சு இந்த குழந்தை குட்டிகளை ஜாஸ்தியாக பெற்றுக்கும்போது நாம் அந்த 50, 60, 70களில் இருந்த அந்த குழந்தைகளோட குதூகலம் வர வாய்ப்பு இருக்குது. சும்மா இதை நம்ம ஒரு முயற்சியாகவும் நம்மளோட நினைவுகளாகவும் நாம் அந்த பதிவில் கொடுக்கும்போது நாம் ஒவ்வொருத்தரையுமே நாம் அதுக்கான முயற்சியை தொடங்கும்போது நம்ம சந்ததிகள் கூட அந்த சைக்கிளிங் அந்த ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பமாகலான்னு தோணுது.